ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நீங்கள் பார்த்துட்டு இருக்க பியூட்டி டாக்ஸ். நான் உங்கள் கிறிஸ்டி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு அஃபோர்டபுளான ஹேர் ஸ்ட்ரைட்னரோட ரிவ்யூ அண்ட் டெமோ தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ஸில் காமிக்கும். வாங்க வீடியோக்கு போகலாம். இதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அந்த அஃபோர்டபுளான ஹேர் ஸ்ட்ரைட்னர் அண்ட் க்ரிம்பர், 2-in-1 ஹேர் ஸ்ட்ரைட்னர் அண்ட் க்ரிம்பர். இதோட பேக்கேஜிங் ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. பிங்க் கலர் பாக்ஸில் வந்திருக்கு. இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் தென் உள்ளே நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கம்பார்ட்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த கம்பார்ட்மெண்ட் ஓப்பன் பண்ணோடனே உள்ளே நம்மளோட ப்ராடக்ட் இருக்குது. நம்மளோட ப்ராடக்ட்டை சுற்றி வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஏர் பபுள் வச்ச ஒரு கவரில் ரேப் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே நம்மளுக்கு கேட்லாகும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட எப்படி நம்ம இதை யூஸ் பண்ணணுன்ற கேட்லாக் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்மளோட ஹேர் ஸ்ட்ரைட்னர் அண்ட் க்ரிம்பர். இதோட ஒயர் நல்லாவே பெருசாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்ல லென்த்தாகவே இருக்குது. இது ரொம்பவே அழகான ஒரு பிளாக் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்க. நமக்கு இதில் மேக்ஸிமம் டெம்பரேச்சர் 220 டிகிரி வரைக்கும் நமக்கு இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது 140, 160, 180, 200, 220 வரைக்கும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் பவர் பட்டன். அண்ட் லாஸ்ட் ஒன் வந்து அந்த 2 பிளேட்ஸையும் ஓப்பன் அண்ட் க்ளோஸ் பண்ணுற பட்டன். இது 360 டிகிரி நமக்கு ரொட்டேட் ஆகிற ஒயர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. இது வந்து நமக்கு ஸ்ட்ரைட்னிங் பண்ணுற சர்ஃபேஸ். இது நம்மளோட க்ரிம்பிங் பிளேட். இது நாம் க்ரிம்ப் பண்ண போகிற அந்த பிளேட். இந்த ஸ்ட்ரைட்னர் அண்ட் க்ரிம்பர் வந்து செராமிக் கோட்டடில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு அந்த அளவுக்கு நம்மளோட ஹேருக்கு டேமேஜ் ஆகாது. ஃபர்ஸ்ட் நம்ம ஹேரை ரெடி பண்ணிக்கலாம். இதை வந்து நான் ஃபர்ஸ்ட்டு 2 பார்ட்டிஷன்ஸாக நான் பிரிக்கிறேன். டூ பார்ட்டிஷன்ஸாக பிரித்து அதை நல்லா சிக்கு எடுத்து வச்சுக்கோங்க. சிக்கு இல்லாமல் பார்த்துக்கோங்க. அண்ட் தென் ஒன் சைடு இருக்க ஹேரை வந்து நாம் இப்போது ரெடி பண்ண போகிறதில்ல. ஸோ நம்ம அதை வந்து பின் பண்ணி வச்சிடலாம். இப்போது இந்த சைடில் இருக்க ஹேரை தான் இப்போ நம்ம ஸ்ட்ரைட்னிங் பண்ண போகிறோம். இந்த சைடில் இருக்க ஹேரை 3 பார்ட்டிஷன்ஸாக நம்ம இப்போ பிரிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்ட்டிஷன், and then second partition, லாஸ்ட்டில் இருக்கிறது ஃபைனல் பார்ட்டிஷன், தேர்ட் பார்ட்டிஷன். நாம் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் பார்ட்டிஷன்ஸை பின் பண்ணி வச்சிடலாம். அந்த லாஸ்ட் பார்ட்டிஷன்ஸை தான் நம்ம இப்போது ரெடி பண்ண போகிறோம். அதனால் நம்ம இந்த ஹேரை வந்து பின் பண்ணிக்கலாம். நம்மளோட ஹேர் ஸ்ட்ரைட்னர் வந்து ஃபாஸ்ட்டாக ஹீட்டப் ஆயிடுது. ஸோ நம்ம இப்போ போய் ப்ளக்இன் பண்ணால் நமக்கு கரெக்டாக இருக்கும். ப்ளக்இன் பண்ணியாச்சு. இது ஆன் பட்டன், நம்ம ஆன் பண்ணிடலாம். லைட் எரியுது பாருங்கள். நமக்கு என்ன பவர் வேணுமோ அதே பவர் பட்டனை நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது எத்தனை தடவை நம்ம ப்ரெஸ் பண்ணுறோமோ அத்தனை பவர் வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். நான் 4ல் வச்சுருக்கேன். இப்போ தான் நம்ம ஆன் பண்ணியிருக்கோம். ஸோ லைட் வந்து பிளிங்க் ஆகி எரியும். இது நம்மளுக்கு ஹீட்டப் ஆகிடுச்சுன்னா நம்மளுக்கு கான்ஸ்டண்ட்டாக அந்த லைட் எரியும். இப்போ நான் பேண்டினோட ஓப்பன் ஏர் மிராக்கிள் ஹேர் க்ரீமை நான் எடுத்துக்கிறேன். இதுதான் நான் என்னோடய ஹீட் ப்ரொடெக்டண்ட்டாக யூஸ் பண்ண போகிறேன். இது நான் ஒரு சின்ன அமௌண்ட் தான் எடுத்திருக்கேன். அதை நான் என்னோடய இந்த பார்ட்டிஷன் ஹேரில் ஃபுல்லாகவே நல்லாவே அப்ளை பண்ணுறேன். என்னோடய ஹேரோட எண்டில் வந்து நான் நல்லாவே கான்சென்ட்ரேட் பண்ணி அப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட் இந்த ஆலோவேரா ஜெல்லையும் நான் அப்ளை பண்ணிக்கிறேன். பிகாஸ் ஃபர்ஸ்ட் டைம் நான் அதை யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக நான் 2ஆக யூஸ் பண்ணிக்கிறேன்.
அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்ம இப்போ ஒரு சீப்பால் நல்லாவே சிக்கு எடுத்து க்ளீனாக வச்சுக்கலாம். நமக்கு ஹீட் ரெடி ஆகிடுச்சு. வாங்க ஸ்ட்ரைட்னிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்ட்ரைட்னரை ரொம்ப ஸ்லோவாகவே மூவ் பண்ணுங்கள். நான் வீடியோவை வந்து ஸ்பீடப் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணுற மாதிரி தெரியுது. ஆனால் நான் இதை ரொம்பவே ஸ்லோவாக மூவ் பண்ணி கீழே கொண்டு வந்திருக்கேன். இந்த ஹேரை கவனிச்சிங்கனாலே தெரியும் நம்மளோட ஃபஸ்ட்டு இருந்த ஹேருக்கும் இப்போ இருக்க ஹேருக்கும் எவ்வளோ பெரிய டிஃப்ரெண்ட் இருக்குதுன்னு. ரொம்பவே சூப்பராக ஷைனியாகவும் இருக்குது. நல்லாவே ஸ்ட்ரைட்னிங்கும் ஆகியிருக்கு. என்னோடய ஹேர் எப்படி இருந்துச்சு, ஆனால் இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்குன்னு. ரொம்பவே நல்லாயிருக்கு. நான் ஹீட்டை ஃபுல் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்ட்டிஷனை நம்ம எடுக்க போகிறோம். இந்த பார்ட்டிஷன்லேயும் நல்லா சிக்கு எடுத்துக்கலாம். சிக்கு எடுத்துகிட்டு அதே மாதிரி தான் என்னோடய ஹீட் ப்ரொடெக்டன்ட் அந்த க்ரீமை யூஸ் பண்ணுறேன். அண்ட் தென் ஆலோவேரா ஜெல்லையும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் திரும்ப ஒன்ஸ் அகைன் நம்ம இதை சிக்கு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்னர் வச்சு ஸ்ட்ரைட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஹேரோட ரூட் கிட்ட ரொம்ப கிட்ட போக வேண்டாம். ஸ்கேல்ப் கிட்ட கொஞ்சம் தூரமாக வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரியலி ரொம்பவே நல்லாயிருக்கு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு ஸ்ட்ரைட் ஆகுதுன்றத. ஒரு அஃபோர்டபுளான ஹேர் ஸ்ட்ரைட்னர் வந்து ஒரு ப்ரோ ஹேர் ஸ்ட்ரைட்னர் பண்ணுற வேலையை வந்து நமக்கு பண்ணுது. இப்போ நம்ம இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டிஷனையும் எடுத்து ரெடி பண்ணிடலாம். அதே மாதிரி ஹீட் ப்ரொடெக்டன்ட் அப்ளை பண்ணிட்டேன். இப்போ நல்லா சிக்கு எடுத்துக்கலாம். சிக்கு எடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம ஸ்ட்ரைட்னர் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி ஸ்லோவாகவே யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ஸ்கேல்ப் கிட்ட போகாதீங்க. எனக்கு இந்த ஸ்ட்ரைட்னரில் இன்வெஸ்ட் பண்ணது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பிகாஸ் நான் ஆல்ரெடி 2 ஸ்ட்ரைட்னர்ஸ் அஃபோர்டபுளான ஸ்ட்ரைட்னர்ஸ் வாங்கிட்டேன். அது வாங்கி எனக்கு வேஸ்ட்டு தான், ஒரு பிரயோஜனமும் இல்லை. என்னோடய ஹேருக்கு வந்து அது ஒர்க் ஆகவே இல்லை. இந்த ஹேர் ஸ்ட்ரைட்னர் நான் வாங்கினதுனால எனக்கு வந்து என்னோடய ஹேருக்கு இது ரொம்பவே நல்லாயிருக்கு. இதில் இன்வெஸ்ட் பண்ணதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நான் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக நான் 3 பார்ட்டிஷன்ஸாக இதை பிரித்து நான் இது ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். பிகாஸ் நிறைய டைம் எடுக்குன்றதுனால. எப்போவுமே நம்ம ஹேர் ஸ்ட்ரைட் பண்ணும்போது ஒரு 6 or 7 பார்ட்டிஷன்ஸ் ஒன் சைடில் எடுக்கும்போது தான் நமக்கு வந்து பர்ஃபெக்ட் ஸ்ட்ரைட்னிங் கிடைக்கும். ஆனால் இந்த 3 பார்ட்டிஷன்ஸ் பண்ணதுலே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் இருக்குன்றத. ஒன் சைட் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் சைட் நம்ம போகலாம். இந்த சைடு நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த சைடு ஒரு கிளிப் பண்ணிக்கலாம். நாம் லெஃப்ட் சைடு வந்து 2 பார்ட்டிஷன்ஸாக எடுக்க போகிறோம். நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் வீடியோக்காக சீக்கிரம் நான் இந்த வீடியோ முடிக்கணுன்றதுக்காக நான் பார்ட்டிஷன்ஸ் வந்து பெரிய பெரிய பார்ட்டிஷன்ஸாக எடுக்கிறேன். நார்மலாக நம்ம எப்போவுமே ஸ்ட்ரைட்னிங் பண்ணும்போது ஒரு ஒன் சைடுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 4 or 5 பார்ட்டிஷன்ஸ் எடுத்தால் தான் நமக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஸ்ட்ரைட்னிங் கிடைக்கும். மேலே இருக்க ஹேரை நம்ம பின் பண்ணியாச்சு. இப்போ கீழே இருக்க ஹேரை தான் நம்ம இப்போ ஸ்ட்ரைட்னிங் பண்ண போகிறோம். ப்ரொடெக்டட் அப்ளை பண்ணிவிட்டு நான் கோம் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்னிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, அஃபோர்டபுளான ப்ராடக்ட் நான் ஆல்ரெடி 2 வாங்கியிருந்தேன். அது வாங்கியும் எனக்கு வேஸ்ட்டு தான். 500 700 அந்த மாதிரி காஸ்ட்டில் நான் அது வாங்கியிருந்தேன். ஸோ எனக்கு அது வந்து என்னோடய ஹேருக்கு அது ஒர்க் ஆகலை. இந்த கேமி ஸ்ட்ரைட்னர் வந்து நான் 950 ருபீஸ்க்கு அமேசானில் வாங்கியிருந்தேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க மாதிரி இது என்னோடய ஹேருக்கு ரொம்பவே நல்லா ஒர்க் ஆகுது. ஸோ எனக்கு இந்த ஸ்ட்ரைட்னர் ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த ஸ்ட்ரைட்னர் பார்க்க ரொம்ப ஹெவியாக இருக்க மாதிரி தெரியுது. நான் ஃபர்ஸ்ட் பார்த்தப்பையும் எனக்கு அந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ஆனால் இதை நம்ம யூஸ் பண்ணும்போது இது நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது அண்ட் லைட் வெயிட்டாகவும் ஃபீல் ஆகுது. இதோ நம்மளோட ஹேர் ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக நம்மளோட ஹேரை பார்க்க இப்படி தான் இருக்குது. ரொம்பவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ஒரு ப்ரொஃபஷ்னல் ஸ்ட்ரைட்னர் பண்ணுற அளவுக்கு இது ஸ்ட்ரைட்னிங் கொடுக்குது.
பட் நான் பார்ட்டிஷன்ஸ் கம்மியாக எடுத்து ஸ்ட்ரைட்னிங் பண்ணதுனால கொஞ்சம் அங்கங்கே ஃப்ரிஸியாக தெரியுது. இப்போ நம்ம க்ரிம்பிங் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். இந்த லாக் பட்டனை ஓப்பன் பண்ணிவிட்டு க்ரிம்பிங் சைடு எடுத்துகிட்டு திரும்ப வச்சு நம்ம அதை லாக் பண்ணிடலாம். நம்ம ஸ்ட்ரைட்னிங் பண்ண மாதிரி ஃபுல் ஹேர்லேயும் க்ரிம்பிங் பண்ணி பார்க்க போகிறதில்ல. சும்மா க்ரிம்ப் எப்படி வருதுன்னு பார்க்குறதுக்காக கொஞ்சம் ஹேரில் மட்டும் நான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். வாவ், உங்களுக்கு தெரியுதா அந்த க்ரிம்ப்பு? நல்லாவே க்ரிம்பிங் ஆகுது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? நல்லாவே தெரியுது பாருங்கள். என்னோடய ஃப்ரண்ட் ஹேர்லேயும் நான் க்ரிம் பண்ணி பார்க்க போகிறேன். வாவ், சூப்பராகவே க்ரிம்ப் ஆகுது. அதே மாதிரி லெஃப்ட் சைட்லேயும் ஃப்ரண்ட்டில் மட்டும் நான் கொஞ்சமாக க்ரிம்ப் பண்ணிக்கிறேன். நம்ம க்ரிம்ப் பண்ணி முடிச்சாச்சு. இதுதான் ஃபைனல் லுக். பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கு. எனக்கு இந்த ஸ்ட்ரைட்னர் அண்ட் க்ரிம்பர் ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இது ரெண்டுத்தில் எனக்கு ஹேர் க்ரிம்பிங் பண்ணது இல்லை ஸ்ட்ரைட்னிங் பண்ணது எது நல்லாயிருக்குன்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.